श्रीमान वेंकटनाथार्य कवितार्किकेसरी वेदांताचार्य भजो मे सन्निधत्तां सदा हृदि ज्ञानानंदमयं देवं निर्मलस्फटिकाकृतिं आधारं सर्वविद्यानां अयग्रीवं उपास्महे रामानुजदया पात्रम ज्ञान वैराग्य भूषणम श्रीमद्वेंकटनाथार्यं वंदे वेदांत देशिकं लक्ष्मीनाथ समारंभां नाथयामुन मध्यमां अस्मदाचार्य पर्यन्तां वंदे गुरुपरंपरां यो नित्यमच्युत पदां भुजयुग्मरुक्मव्यामोहतस्तदितराणि त्रिनायमेने अस्मद्गुरोर्भगवतो सदैकसिद्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये यत्पदाम्भोरुहध्यानविध्वस्ता शेषकल्मषः वस्तुतामुपयातोऽहं यमुनेयं नमामि तम्। अर्जुन उवाच पश्यामि देवां स्तव देह तव देव देहे सर्वांस्तथा भूत विशेष संघान ब्रह्मानमीशं कमलासनस्थम् ऋषींश्च सर्वान् मृगांश्च दिव्यान् दीप्तान् இருக்கா திவ்யான் இருக்கா திவ்யான் தான் அன்னைக்கு திவ்யான் தான் சொன்னேன் நினைக்கிறேன் தீப்தான் திவ்யான் ரெண்டு பாடம் இருக்கு உங்க புக்கில் திவ்யான் தான் அன்னைக்கு சொன்னேன் நீங்கள் அதே அதில் அதான் எதுலேயும் தான் இருக்குது உங்கள் புக்லேயும் திவ்யான் தான் இருந்தது அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க అనేక బాహు అనేక బాహూదర అనేక బాహూదర వక్త్రనేత్రం పశ్యామి త్వాం సర్వతోనంత రూపం नान्तं न मध्यं न पुनस्तवादिम् पश्यामि विश्वेश्वर विश्वरूप किरीटिनं गदिनं चक्रिणं च तेजो राशिं सद्वतो दीप्तिमन्तम् पश्यामि त्वां दुर्निरीक्षं समन्थात् समन्तात् దీప్తానలార్కద్యుతిమప్రమేయం త్వమక్షరం పరమం వేదితవ్యం त्वमस्य विश्वस्य परं निधानम् त्वमव्यय शाश्वत धर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मतो मे अनादिमध्यान्तमनन्तवीर्यम् अनन्तबाहुं शशिसूर्यनेत्रम्
पश्यामि त्वां दीप्तहुताशवक्त्रम् स्वतेजसा विश्वमिदं तपन्तम् द्यावा पृथिव्योर्दमन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदम् लोकत्रयं प्रव्यथितं महात्मन् अमीहि त्वां सुरसङ्घा विशन्ति केचित् भीताः प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्ति इत्युक्त्वा महर्षि सिद्धसङ्घाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः रुद्रादित्या वसवो ये च साध्याः विश्वेश्विनौ मरुतश्चोष्मपाश्च गन्धर्वयक्षासुरसिद्धसङ्घाः वीक्षन्ते त्वां विस्मिताश्चैव सर्वे रूपं महत्ते बहुभक्तनेत्रम् महाबाहो बहुबाहूरुपादम् बहूदरं बहुदंश्राङ्करालम् दृष्ट्वा लोकाः प्रव्यथितास्तताहम् नभस्पृशं दीप्तमनेकवर्णम् व्याप्ताननं दीप्तविशालनेत्रम् दृष्ट्वा हि त्वां प्रव्यक्तान्तरात्मा धृतिं न विन्दामि शमं च विष्णो दंशाकरालानि च ते मुखानि दृष्ट्वैव कालानलसन्निभानि दिशो न जानेन लभे च शर्म प्रसीद देवेश जगन्निवास अमी
चत्वां धृतराष्ट्रस्य पुत्राः सर्वे सहैव वनिपाल संघैः भीष्मो द्रोणसूत पुत्रस्तथासौ सहास्मदीयैरपि योध मुख्यैः वक्त्राणि ते त्वरमाना विशन्ति दंष्ट्राकरालानि भयानकानि केचित् विलग्ना दशनान्तरेषु सन्दृश्यन्ते चूर्णितैरुत्तमाङ्गैः यथा नदीनां बहवोऽम्बुवेगाः समुद्रमेवाभिमुखा द्रवन्ति तथा तवामि नरलोकवीराः विशन्ति वक्त्राण्यभिविज्ज्वलन्ति ज्वलन्ति यथा प्रदीप्तं ज्वलनं पतङ्गाः विशन्ति नाशाय समृद्धवेगाः तथैव नाशाय विशन्ति लोकाः तवापि वक्त्राणि समृद्धवेगाः लेलिह्यसे ग्रसमानः समन्तात् लोकान् समग्रान् वदनैर्ज्वलद्भिः तेजोभिरापूर्य जगत्समग्रम् वासस्तवोग्राः प्रतपन्ति विष्णो आख्याहि मे को भवानुग्ररूपः नमोऽस्तु ते देव वरप्रसीद ज्ञातुमिच्छामि भवन्तमाद्यम् नहि प्रजानामि तव प्रवृत्तिम् प्रवृत்தி சரி 30 ல நிறுத்திக்கலாம் அடுத்து பகவான் வச்சன ஆரம்பிச்சு அடுத்த கிளாஸ்ல சான் பண்ணலாம் இன்னைக்கு நம்ம 41 ல இருந்து கண்டினியூ பண்ணணும் 11th சாப்டர்ல இது வரைக்கும் அர்ஜுனன் கேட்ட மாதிரியே பகவான் வந்து அவனுக்கு அந்த விஸ்வரூபத்தை காமிச்சார்
அந்த விஸ்வரூபத்தை காண்பிக்கச்சு அவன் எல்லாத்தையும் பார்க்குறான். ஜெகத்துக்கு காரணமாக எப்படி பகவான் இருக்கான், எப்படி எல்லாரும் வந்து அவனுடைய நிறைய முகங்கள் இருக்குது, அதில் எல்லாரும் நுழையிறான். அவாவா மரணத்தை அடைஞ்சு எல்லாரும் பகவானோட வாயில் நுழையிறான். பகவான் சொல்கிறான், நான் வந்து எல்லாரும் ஆக்சுவலாக கொண்டாச்சு, அதாவது ஃப்யூச்சரை காட்டுற மாதிரி. நீ வெறுமை வந்து நிமித்த மாத்திரம் பவ, நிமித்த காரணமாக இருந்து சவ்யசாட்சின்னு வேற கலட்டா பண்ணுறதவனு, ரெண்டு கையில் நீ அம்படிக்கிற திறமை உனக்கு இருந்தால் கூட நீ வெறும் நிமித்த காரணம்தான். அது நமக்கும் அதில் குறிப்பு இருக்குது. நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் நமக்கு ஒரு மமதா அந்த அகங்காரம் வராமல் இருக்கிறதுக்கு அதை நினச்சிக்கிறது நம்ம இது நம்ம பண்ணுறோம், நல்லா தான் பண்ணுறோம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம இல்லாட்டாலும் காரியம் நடக்க தான் போகிறதுன்ற எண்ணமாக தான் நமக்கு ஏற்படணுன்றதுக்காக அந்த மாதிரி அது அமைஞ்சிருக்கு. அப்படி எல்லாத்தையும் பார்த்தான். பார்த்துட்டு இவனுக்கு ஒரே பயம். அர்ஜுனனுக்கு லோக்கல்லாம் பயப்படுறது எல்லாம் சொல்கிறான், அவனே வர்ணனை பண்ணுறான். சில பேர் வந்து கையை கூப்பிட்றா, சில பேர் வந்து ஸ்துதி பண்ணுறா, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வரான். வந்த அப்போ சித்த சங்கங்கள், சித்த கூட்டங்கள் என்ன, முனிவர்கள் என்ன, எல்லாத்தையும் சொல்லிட்டு வரான். சொல்லிட்டு இவனே கடைசியில் சொல்கிறான், எனக்கு இந்த இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு ரியலைசேஷன் ஆறுது அவனுக்கு. என்ன ரியலைசேஷன்னா, இப்படிப்பட்ட பகவானை நம்ம வந்து வாடா படம்லாம் பேசிட்டோமே அப்படின்னு இப்போ அதை கொஞ்சம் ஃபீல் பண்ண போகிறான். அந்த அந்த தன்னுடைய அந்த வருத்தத்தை சொல்லிவிட்டு, எனக்கு போகிற அந்த ரூபம் எனக்கு வந்து நீ வந்து உன்னுடைய இயல்பான ரூபத்தை காட்டுன்னு சொல்ல போகிறான். ஆனால் இயல்பான ரூபமே நமக்கு விசேஷ ரூபம் தான். ஏன்னா நான்கு திருக்கரங்களோட சேவை சாதிக்க போகிறார். பொதுவாக மனுஷ ஜென்மத்தில் ரெண்டு ரெண்டு கைகள் தான் இருக்கும். ஆனால் பகவான் அதுக்கு பாஷ்யக்கார சமாதானம் சொல்ல போகிறார், பின்னாடி பார்க்க போகிறோம். பிறந்தப்ப இவர் மாட்டுக்கு எல்லாத்தையும் எட்டு கை அதனால வந்துட்டாரான் நாலு கை எட்டு கை வச்சுக்கோங்கோ பாகவதத்தில் இருக்குது. அதில் கிருஷ்ணபிரபு விளையாட சாதிப்பார். இந்த மாதிரி வந்து இந்த குழந்தைக்கு தெரியும் ஜெயிலில் பிறக்க போகிறதுன்னு, ஒன்று விளையாட்டு சாமான் இருக்காது, மொத்தத்தை எடுத்துகிட்டு வந்துருத்து, ஆயுதங்கள்லாம் எடுத்து வந்துருத்துன்னு சொல்லுவார் அவர் தன்னுடைய இதில். அது மாதிரி அப்போ தேவகியும் சுத்தி பண்ணுறா, இதெல்லாம் வேண்டாம், கம்சன் ஏற்கனவே ரெடியாக இருந்துட்டுருக்கான், இந்த மாதிரி இந்த லட்சணங்கள்லாம் காமிச்சுனா உடனே உன்னை இது பண்ணுறதுக்கு வதம் பண்ணுறதுக்கு அவன் இது பண்ணுவான், நல்லா மாற்றிக்கோன்னு சொன்னப்போ ரெண்டு கையோட பகவான் அப்போ மாற்றினுட்டு கம்ச வதத்துக்கு அப்புறமா மறுபடியும் அவருக்கு ரெண்டு புஜங்கள் ஆவிர் பவிச்சதுன்னு பின்னாடி அதுக்கு பிரமாணத்தையும் காட்ட போகிறார். ஏன்னா சிசுபாலன் வந்து அவன் தன்னுடைய பயத்தை வெளிப்படுத்தச்சே அந்த நான்கு திருக்கங்கள் இருக்கக்கூடிய ரூபத்தை பார்த்தா அவன் இது பண்ணுறான், பின்னாடி வரப்போகிறது. அதனால் இப்போ சொல்கிறான் 41வது பத்தியத்தில் அர்ஜுனன் சொல்கிறான், சகேதி மத்வா பிரசபம் யதுக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி அஜானத மஹிமானம் தவேதம் மயா பிரமாதாத் பிரணயேனவாபி எச்சாஹவாசார்த்த அசத்கிருதோசி விஹாரஷய்யாசன போஜனேஷு ஏகோதவாப்யச்சுத தத் சமக்ஷம் தத் க்ஷாமயே த்வாமஹம் அப்ரமேயம். 41-42 ரெண்டுத்தில் சொல்கிறான், சகா இதி மத்வா பிரசபம் எதுக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகே இதி. கிருஷ்ணா யாதவா சகானா நண்பனே அப்படிலாம் கூப்பிட்டுருக்கான். எப்படி தவ இதம் மகிமான மஜானத்தா, இந்த உன்னுடைய மகிமையை தெரிஞ்சுக்காம நான் கூப்பிட்டுருந்தேன். மயா பிரமாதாது பிரணயேன வாக்கின்னு போட்டிருந்தான். இதுதான் திருப்பாவையில் ஆண்டால் சொல்லச்சு, சிறுபேர் அகைத்தரும் சிறி அருளாதே, அதுவும் அருள் தான், சிறி அருளாதே அப்படின்னு சொல்கிறான் சிறுபேர் அகைத்தரும். ஏன்னா அதுக்கு என்ன தாத்பரியம் கேட்டால், நமக்கு எவ்வளவோ உச்சாரண சக்தியானது மனுஷாளுக்கு மனுஷன் வெறியாருது, நம்மளை ரிஷிகளால் தான் கரெக்டாக உச்சாரணம் பண்ண முடியும். சம்ஸ்கிருதமோ தமிழோ எந்த பாஷையாக இருந்தாலும் ரிஷிகளால் தான் விவகாரம் பண்ண முடியும். நம்மளால் வந்து ரொம்ப லிமிட்டட் நம்மளுடைய உச்சாரண சாமர்த்தியம்லாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கிருஷ்ணான்ற பேரே இருக்கட்டும், கிருஷ்ண கிருஷ்ணன்னு அதை நிறுத்தி நிதானமாக சொல்கிறதுக்கு எத்தனை பேருக்கு டைம் இருக்குது, டைம் இல்லை, இல்லை கிருஷ்ணா கிச்சான்னு சொல்லிட்டு போயின்னு இருக்கோம். அப்போ பேரை ஒழுங்காக சொல்லச்சவே நமக்கு இப்போ ஹிருஷிகேஷகான் இருக்குது. இப்போ கஷ்டமான பேர் இதெல்லாம் ஹிருஷிகேஷகான்னு சொன்னால் வச்சுக்கோங்கோ, நிறுத்தி நிதானமாக சொல்லணும் பேரெல்லாம். நம்ம ரிஷிகேஷ் ஏதோ சொல்லிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரிலாம். அப்போ ருவே நிறைய பேருக்கு வரல, ரீன்றா ரிஷி ரிஷின்றா, ஆக்சுவலாக ரு ரிஷி ரு இப்படிலாம் எவ்வளோ இது இருக்குது. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பகவானோட பேரை சொல்கிறதா சொல்லச்சு நிறைய அது வந்து நம்ம தப்பாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் சிறுபேரை வைத்தனமுக்கு ஒரு அர்த்தம் அதுதான். இது மாதிரி விளையாட்டாக சொல்கிறதுக்கிட்டோம், நம்ம ஒழுங்காக சொன்னாலே நம்மளால் பேரை சொல்ல முடியல. சாஸ்நாமம் சொல்லச்சு பார்க்குறோம், எவ்வளோ அபத்தம் தான் காதில் வேறு, நம்மளால் சொல்ல முடியல, நம்ம கெப்பாசிட்டி அந்த மாதிரி.
அதான் ஆண்டாள் அங்க விண்ணப்பம் பண்றா சிறுவேர் அழைத்தனும் சிறிய வருளாதேன்னு சொல்றா. அது மாதிரி பிரமாதாத்து பிரணயேன்னு வாப்பின் போட்டுட்டான். அதான் அன்பு அன்பு மிகுதியாலேயோ மாதிரி அவன் வந்து ஒரு மாதிரி ரூடா பேசிட்டேன்றான். அப்புறம் எச்சாவகாசார்த்தம் அசத்கிருத்தோசி விஹார சையாசன போஜனம் சொல்லிச்சு எச்ச அவகாசார்த்தம் அசத்கிருத்தோசின்னு சொன்னால் நிறைய வாட்டி சத்கிருத்தகன்னு சொன்னால் சத்காரம் பண்ணுறது மரியாதை பண்ணுறது, அசத்கிருத்தகன்னு சொன்னால் அவமரியாதை பண்ணுறது. நம்ம விளையாட்டை பார்க்குறோம் இல்லையா, தட்டை போட்டு உட்காந்துருச்சு அவ இலையை எடுத்து இழுத்துக்கிறது தட்டை எடுத்து இப்பெல்லாம் விளையாட்டுச்சே பண்ணுறா பசங்க, ஒருத்தர் தட்டை போட்ட தட்டை எடுக்கிறது சேரை போட்ட எடுத்து இது மாதிரிலாம் நிறைய வாட்டி ஒன்று நான் இது பண்ணியிருக்கேன். அசத்கிருத்தோசி மையான அர்த்தம் எங்கே விஹார சையாசன போஜனேஷு விளையாடும் போதோ படுத்துக்கும் போதோ சாப்பிடும் போதெல்லாம் நான் வந்து ஒன்று நிறைய ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏகா அதவா பெச்சுத தத் சமக்ஷம் ஒரு வாட்டியோ அல்லது நிறைய வாட்டியோ தத் சமக்ஷம் தத் சாமை எல்லாத்தையும் அதை நீ வந்து என்ன மன்னிக்கணும்னு தமிழ்நாட்டை கேட்குறான். இப்போ பாஷ்யக்கார சாதிக்கிறதுக்கு தவ தவன என்னது அனந்த வீரியத்வ அமித விக்ரமத்வ சர்வாந்தராத்மத்வ சிருஷ்டித்வாதிக யோ மகிமா தம் இமம்னு போட்டுட்டு என்ன மகிமான்னு கேட்டுட்டா அனந்த வீரியத்வம் அமித விக்ரமத்வம் சர்வாந்தராத்மத்வம் அப்புறம் சிருஷ்டித்வாதிக்கம் எல்லாத்தையும் எம்பெருமானுடைய வீரியத்துக்கு எல்லையே இல்லை. அமித் மித அமித் அமித்தும் பேர் வச்சுக்கிறவர் அமித்னா அளக்க முடியாதுன்னு அர்த்தம், மிதம்னா எனஃப்னு அர்த்தம், அமித்னா அளக்க முடியாதுன்னு அர்த்தம் அபண்டண்ட்டாக இருக்கிறது. அப்படி விக்ரமம் அப்படிப்பட்ட வேளரனோடது. அப்புறம் சர்வாந்தராத்மத்வ சிருஷ்டித்வாதிக்காக எல்லாத்துக்கும் அந்தரியாமையாக இருக்கிறது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணக்கூடிய இந்த மகிமை இருக்கே தம் இமம் அஜானதா அது தெரியாமல் என்னால் மயா பிரமாதாத்து மோகாத்து பிரமாதனகனா ஒரு மோகம் அல்லது பிரணயேன பிரணயம் சொன்னால் சிர பரிச்சயேன வான் போட்டுண்டர். இங்கிலீஷில் சொல்லிச்சு ஃபெமிலியாரிட்டி ப்ரீட்ஸ் கண்டெம்ட் ஒரு இது இருக்குது. ரொம்ப பழகிட்டோம் வச்சுக்கோங்கோ அதுலேயே சில வஸ்துக்கள்லாம் புது புது வஸ்து இருந்தால் அப்போ துடைச்சி வச்சுக்கிறோம் அதை புதுசாக வந்திருக்கு புது காரணம் இதுவே ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா அது பயசாகிடுறது ஒரு வருஷம் கூட இல்லை ஒருத்தருக்கு ஒரு காரணத்து டேட்னு வச்சுக்கோங்கோ. அது மாதிரி ரொம்ப நாளாக சிர பரிச்சயில ரொம்ப நாளாக கிருஷ்ணன் தானே தெரியுமே எங்கள் அத்தை பையன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. வா சகா இது மம்ம வயசியா வயசு வேற இவாளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரே சமான வயசு வேறு அதனால் இது மத்வா ஹே கிருஷ்ணா ஹே யாதவா ஹே சகா இது ஹே சகே இது துவயி பிரசபம் வினய அபேதம்னு போட்டுருந்த வினய அபேதம்னா வினயம் இல்லாத மரியாதை இல்லாமல் எதுக்தம் எச்ச பரிகாசார்த்தம் சர்வதா ஏவ சத்கார அருக துவம் அசத்கிருத அசி உன விளையாட்டா என்ன பண்ண எப்பையும் சத்காரத்துக்கு உரியவனாக இருக்கக்கூடிய நீ ஆனால் என்ன பண்ணப்பட்டனால அசத்காரம் பண்ணப்பட்டாய் எங்கே விஹார ஷையாசன போஜனேஷு ச சகிருத்தேஷு ஏகாந்தேவா சமக்ஷம் வா த ஏகாந்தம்னா தனிமையிலையோ அல்லது எல்லாரும் முன்னாடியோ ரெண்டும் சொல்கிறான். அதான் ஏக்கோ அதவா பச்சு தத் சமக்ஷம் போட்டுண்டான் ஓ தனியாக இருக்க சேவோ இல்லாட்டி எல்லாரும் மத்தியில் இருக்க சேவோ சமக்ஷம் வா எது அசத்கிருத்தா ஆசி தத் சர்வம் துவாம் அப்ரமேயம் அகம் க்ஷாமையே அப்படிப்பட்ட உடனே நான் மன்னித்தள்ளுமாறு பிரார்த்திக்கிறேன்னு போட்டுட்டான். அடுத்து 43 இப்போ அதுக்கு பரிகாரம் மாதிரி சொல்கிறான். இப்போ பிதாசி லோகஸ்ய சராச்சரஸ்ய தமஸ்ய பூஜ்ய குருகரியான் நதத் சமோஸ்தியபியதிக குதோன்யஹ லோகத்ரயேப்யத்யம் அப்ரதிம பிரபாவ லோகத்ரயேப்யப்ரதிம பிரபாவ எம்பெருமானே பிதாசி லோகஸ் சராச்சரஸ்ய இந்த எல்லா உலகத்துக்கும் சராச்சரங்களுக்கும் நீதான் பிதா எல்லாத்தையும் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டா இருக்கும் பிதா பிதான்ற வார்த்தை இப்போ நம்ம நமக்கே ரொம்ப ஏலியன் வேர்டாக இருக்கு பிதா அப்படின்னா அது மாதிரி கேட்குறது. ஆமாம் பிதாசி லோகஸ்ன்னு சொன்னால் லோகத்துக்கு பிதானா நம்ம வேற ஏதாவது மத மாதிரி இருக்கு கேட்கறதுக்கு. ஸ்வம் அஸ்ய பூஜ்யஸ்ய குரு கரியான் நீ தான் மிகவும் மோஸ்ட் ரெஸ்பெக்டபிள் நீ தான் ரொம்ப மதிக்கப்பட வேண்டியவன் ந த்வத்து சமஹ அஸ்தி அப்யதிகா குதஹ அந்யஹ உனக்கு ஈக்குவலாகவே யாரும் இல்லை அப்போ உன்னை காட்டு மிஞ்சக்கூடிய சக்தியை படைச்சவா ஒருத்தனமே இல்லைன்னு சொல்கிறான். லோகத்ரயேபின்னு சொல்லிட்டான் மூன்று லோகத்திலையும் அப்ரதிம பிரபாவ அப்படிப்பட்ட பிரபாவத்தை உடையவனே அப்படின்னு சொல்கிறான். அப்ரதிம பிரபாவ அப்படின்றது விழிச்சொல் இந்த இடத்துல அப்ரதிம பிரபாவன்னா அளக்க முடியாத பிரபாவத்தை உடையவனே தவ அஸ்ய சராச்சரஸ்ய உன்னுடைய துவம் அஸ்ய சராச்சரஸ்ய
இந்த சராசரங்களுக்கு இந்த சராசரத்தை உடைய லோகத்துக்கு பிதா ஆசி அசி லோகஸ் குருஷ்ட ஆசி பிதாவும் நீயே குருவும் நீயே அதகத்துவம் அச சராச்சரச லோகஸ் கரியான் பூஜ்யதமஹ அப்பாவும் இருக்கிறத பொருட்டு குருவாகவும் இருக்கிறதுனால பூஜ்யதமஹ சாதாரணமாக அப்பாவை மதிக்கணும் அப்பாவே குரு ஆயிட்டா வச்சுக்கோங்க இன்னும் கொண்டாடணும் அதுதான் குமார வரதாச்சாரியர் பண்ற சொல்லச்சே தேசிக மங்களத்தில் வரச்சே பித்ரேமே பிரம்மோபதேஷ்டரே அப்பாவாக இருந்தார் பிரம்மோபதேஷம் பண்ணி வச்சார் குரவே தெய்வத்தாயிச்ச எல்லாமே எனக்கு அவர் தான்ற விதத்தில் அப்படி கொண்டாடணும் அதனால அப்படி இருக்கச்சே ந தொத் சமஹா அஸ்தி உனக்கு ஈக்குவலண்டா யாரும் இல்லை அபியதிகா குதஹா அந்யா லோகத்திரையேபி உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது காருண்யாதினா கேனாபி குணேன ந தொத் சமஹா அஸ்தி குதஹா அபியதிகா உன்னோட குணங்களை கொண்டு பார்க்கச்சே உனக்கு நிகராக யாருமே கிடையாது அதனால அதிகப்படியாக யாரும் கிடையாதுன்னு ஒத்தார் என்ன பாசனம் அது இளையாய மாமாயா இல்லையா ஒத்தார மிக்காரும் இளையாய மாமாயான்னு ஆழ்வார் படத்துக்கு அர்த்தம் ஒத்தார் மிக்கார் ஒத்தார்னா ஈக்குவலாக இருக்கிறது மிக்கார்னா மிஞ்சி இருக்கிறது எஸ்மாத்வம் சர்வஸ்ய பிதா பூஜ்யதமோ குருஹூச்ச காருண்யாதி குணைஹீச்ச சர்வாதிக அசி எதனால் நீ இருக்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அடுத்த இதில் சொல்கிறான் தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதயே துவாமஹ மீஷமீட்யம் பிதேவ புத்திரஸ்ய சகேவ சக்யுஹு பிரிய பிரியாயார்ஹசி தேவசோடும் எஸ்மாத் துவம் சர்வச பிதா பூஜ்யதமஹ குருன்னு சொன்னால் இதனால் இதனால என்ன இருக்கான்னு அப்பாவாக இருக்க எல்லாருக்கும் பூஜ்யதமான குருவாக இருக்க இல்லையா அதனால் அதுக்கு ஒரு பாசம் சொன்னால் தஸ்மாத் பிரணம்ய தேர்ஃபோர் தஸ்மாத் இந்த முந்தின 43 இருக்கிறது ஒரு காரணங்களாச்சு 44 காரியமாச்சு தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் அதனால் நான் என்னுடைய சரீரத்தை கொண்டு உன்னை வணங்கி பிரசாதையே உன்னை திருப்திப்படுத்துகிறேன் அதாவது உன்னுடைய கருணையே வேண்டுகிறேன் துவாம் அகம் ஈஷம் ஈட்யம் துதிக்கப்பட வேண்டியனை உன்னை நான் கேட்கிறேன் பிதேவ புத்திரஸ்ய சகேவ சக்யுகு பிள்ளைக்கு அப்பா மாதிரியும் நண்பனுக்கு நண்பனாகவும் பிரியஹ பிரியாயா பிரியாய அருகசி தேவசோடும் அதனால் எனக்கு உண்மையில் அன்பு இருக்கிறதுனால ஒரு அன்புள்ளவனுக்கு நீ இதெல்லாம் பொறுத்துண்டு ஆகணும்னு தாத்பரியமாக இருது தஸ்மாத் துவாம் ஈஷம் ஈட்யம் பிரணம்ய பிரணிதாயச்ச காயம் பிரசாதையே அதனால் நான் உன்னை வணங்கி உன்னுடைய ஒரு பிரசாதத்தை நான் வேண்டுகிறேன் யதா கிருதாபராதஸ்ய அபி தப்பு பண்ணியிருந்தா கூட புத்திரசி யதாச்ச சக்யுகு பிரமாணபூர்வகம் பிரார்த்தித்தா பிதா சகாவா பிரசீததி பிரணாமபூர்வகம் பிரமாணம் இல்லை பிரணாமபூர்வகம் பிள்ளையோ இல்லை ஃப்ரெண்டோ ஒரு சாரி கேட்குறான் இல்லை குழந்தை தப்பு பண்ணிவிட்டு ஒன்று ஒன்று பண்ணுறது பண்ணவன உட்காந்த இது கோவம்லாம் போய்டுறது அந்த மாதிரி என்னை எடுத்துக்கோ இந்த இதை நீ ஏத்துண்டு இந்த வணக்கத்தை ஏத்துண்டு ததாத்வம் பரமகாரணிக்காக பிரியஹ பிரியாயமே சர்வம் சோடும் மருகசி அதனால் எல்லாத்தையும் பொறுத்து கொள்ளுமாறு உன்னை பிரார்த்திக்கிறேன்னு கேட்குறான் அதிருஷ்டபூர்வம் ரிஷிதோஸ்மி திருஷ்டுவா பயேன ச பிரவ்யதி தம் மனோமே ததேவமே தர்ஷய தேவரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச அதிருஷ்டபூர்வம் ரிஷிதோஸ்மி திருஷ்டுவா இந்த உன்னோட ரூபம் இருக்கே இதை வந்து பார்த்துட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் ரிஷிதகன்னு சொன்னால் ஹர்ஷிதகன்னு அர்த்தம் பயேனச்ச பிரவியதிதம் மனோமே பயமும் இருக்குது எனக்கு ஒரு கலக்கமும் இருக்குது இதை பார்த்துட்டு ததேவமே தர்ஷய தேவரூபம் அதனால் ததேவ அதனால் இப்போ உன்னுடைய ரூபம் இருக்குது எந்த ரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச அதனால் அந்த ரூபத்தை எனக்கு காட்டுண்டான் உன்னுடைய வேறு ரூபம் இருக்குது சாந்தமான ரூபம் இருக்குது அதை எனக்கு காட்டுன்னு இந்த இடத்துல பிரார்த்திக்கிறான் அதிருஷ்டபூர்வம் திருஷ்டம்னா பார்த்தது அதிர்ஷ்டம்னா பார்க்காதது நம்ம சொல்கிற அதிர்ஷ்டத்துக்கும் அதான் அர்த்தம் அதிர்ஷ்டத்துக்கு என்ன அர்த்தம் லக்குன்னா சொல்லிட்டு இருக்கோம் லக்குன்னா ஒன்றுமே கிடையாது லக்குக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் வச்சுக்கோங்க அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறா ஏதோ ஒன்றுமே பண்ணாமல் கிடைக்கிறதுன்னு அப்படி இல்லை அந்த முயற்சி அதிர்ஷ்டமாக இருக்குது ஒரு ஒரு பலன் நமக்கு கிடைக்கிறது அந்த பலன் கிடைச்சதுக்கு நம்ம ஒன்றும் காரியம் இந்த ஜென்மாலேயோ இல்லை இப்போ நியர் பாஸ்ட்லேயோ பண்ண மாதிரி தெரியல அவள் எப்படி கிடைச்சிதுன்னு கேட்டால் எல்லாம் லக்கு தான் அப்படின்னா லக்கு இல்லை முன்னாடியே அதுக்கு பிரயத்தனத்தை பண்ணி வச்சுருக்கான் அப்போ அதுக்கு பலன் கிடைக்காம இருந்திருக்கு அந்த பலன் இப்போ கிடைக்கிறது எல்லாம் அதிர்ஷ்டம் திடீர்னு லக்கு அடிச்சது அவளுக்கு இப்படி பண்ணால் அப்படி பண்ணானா எதுவுமே ஓசியில் கிடைக்காது ஏன்னா எல்லாத்துக்கும் லிங்க் இருக்குது ஏன்னா காரியம் காரணம் இல்லாமல் காரியம் கிடையாது அப்போ அதிர்ஷ்டபூர்வம் அத்தியுதம் அத்தியுக்ரம் ச தவரூபம் திருஷ்டுவா ரிஷிதா அஸ்மி பிரீத்தா அஸ்மி உன்னுடைய இந்த முன்னால் பார்க்காத அற்புதமான ரூபத்தை பார்த்து உக்ரமான ரூபத்தை பார்த்து சந்தோஷமாக இருக்கேன்
பயேன பிரவியதிதம் ச மே மனஹா, பயமும் ஒரு கலக்கம் என் மனதில் இருக்கின்றது. அதஹ ததேவ ஏவ சுப்பிரசன்னம் ரூபம் மே தர்ஷய, அதனால பிரசன்னமாக இருக்கக்கூடிய ரூபத்தை காட்டு. பிரசீத தேவேஷ, பிரசீதனா போன கிளாஸ்லேயே பார்த்தோம், ரிலன்ட் அப்படின்னு அர்த்தம், என் மேலே கருணை காட்டு. ஜெகன் நிவாச மயி பிரசாதம் குரு, தேவானாம் பிரம்மாதீனாம் அப்படி ஈஷ நிக்கிற ஜெகதாஸ்ரய பூத. ஜெகன் நிவாசக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் தேவானாம் பிரம்மாதீனாம் அப்படி, பிரம்மா முதல் ஸ்தம்ப பரியந்தம் நீ தான் எல்லாருக்கும், நீ தான் தேவன், ஈஷன் நீ தான், நிக்கில ஜெகதாஸ்ரய பூத, நிக்கில ஜெகமும் உன்னை ஆசிரியத்து தான் இருக்குன்னு சொன்னான் அப்படிப்பட்டவன். 46. கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்த சக்கரஹஸ்தம் இச்சாமி த்வாம் திரஷ்டும் அஹம் ததைவ தேனைவ ரூபேன சதுர்புஜேன சஹஸ்ரபாஹோ பவ விஸ்வமூர்த்தே. விஸ்வமூர்த்தே சஹஸ்ரபாஹோ பவ, விஸ்வமூர்த்தம் சொன்னா விஸ்வரூபத்தில் இருக்கான் பிரம்மன், அதனால விஸ்வமூர்த்தே சஹஸ்ரபாஹோ, சஹஸ்ர ஆயிரம் கரங்களை உடையவனே நீ, சதுர்புஜேன ரூபேன தேன சுவாமகம் திரஷ்டு இச்சாமி, அப்படிப்பட்ட நான்கு திருக்கரங்களை உடைய உன்னுடைய ரூபத்தை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன்னு சொல்றான். ததா ஏவ பூர்வபத்து கிரீட்டினம் கதினம் சக்கராஸ்தம் துவாம் திரஷ்டு இச்சாமி, இதில் விசாரம் வருது. இப்ப பூர்வமேவன் போட்டுனதுனால இதுக்கு முன்னாடி ரூபத்தை அவர் மாத்தி காட்டல, அதனால கிருஷ்ணன் வந்து முதல்லயே நான்கு திருக்கரங்களோட இருந்திருக்கான்றது தெரியுது. அப்ப தேர் ஓட்டச்சே கூட நான்கு திருக்கரங்கள் வச்சுருந்தா இருந்திருக்கான், அதான் அவனும் கேட்கறான் முன்னாடி இந்த ரூபத்தில் இருந்தியோ. கிரீடினம் கிரீடம் போட்டுருக்கான், கதினம்னா கதையை வச்சுருந்துருக்கான், சக்கரஹஸ்தம்னா கீழே சக்கரத்தை வச்சுருந்துருக்கான். அப்படிப்பட்ட உன்னை திரஷ்டுமிச்சாமி, பார்ப்பதற்கு விரும்புகிறேன். அத்தகா தேன ஏவ பூர்வ சித்தேன சதுர்புஜேன, முன்னாடி இருந்த நான்கு தோள்களுடன் ரூபேன யுக்தா பவ, அது மாதிரி நான்கு கரங்களை மாற்றிக்கோ. சஹசிரபாகோன்னு சொன்னதுனால அப்போ ஆயிரம் கரங்கள் அப்போ பார்த்துருக்கான் அர்ஜுனன். விஸ்வமூர்த்தே, விஸ்வமூர்த்தின்னு சொன்னால் இதானின் சஹசிரபாகுத்வேன விஸ்வசரீரத்வேன திருஷ்யமான ரூபா துவம் தேனையே ரூபேன யுக்தோ பவ இத்தியர்த்தா. இப்போ இது இந்த ஆயிரம் கரங்களோடும் மொத்த பிரபஞ்சத்தையே உனக்கு ஆகாரமாக உடைய ரூபம் இருக்கே, அதை மாத்திண்டு நான்கு கரங்களோட காமின்னு பிரார்த்திக்கிறான். அப்போ ஸ்ரீ பகவான வாச்ச அவர் சொல்றார், இப்போ மையா பிரசன்னேன தவார்ஜுனேதம் ரூபம் பரம் தர்ஷிதம் ஆத்மயோகாத் தேஜோமயம் விஸ்வமனந்தமாத்யம் என்மே த்வதன்யேன நதிஷ்டபூர்வம், என்மே த்வதன்யேன நதிஷ்டபூர்வம். இந்த ரூபத்தை உனக்கு முன்னாடி யாரும் பார்த்ததில்லை, நீ ஏன் பார்த்த அப்படின்னா மயா பிரசன்னேன தவ அர்ஜுன இதம் ரூபம் பரம் தர்ஷிதம்னா, தர்ஷிதம்னா காண்பிக்கப்பட்டதுன்னு அர்த்தம், நீ பார்த்தன்னு சொல்லலை, நீ பார்க்க மாதிரி நீ பார்க்குற மாதிரி நான் பண்ணேன்னு பெருமாள் சாதிக்கிறான். எது மே தேஜோமயம் தேஜோ ராஷ்யம், இந்த தேஜோமயமாக இருக்கக்கூடிய ரூபமானது, தேஜோ ராஷ்யம்னா குவியல், இந்த தேஜஸோட குவியல் இருக்கு. விஸ்வம், விஸ்வம் சொன்னால் சர்வாத்ம பூதம், அனைத்து ஜீவராசிகளும் அது என்காம்பஸ் பண்ணுறது அந்த ரூபமானது. அனந்தம் எல்லை இல்லாதது, அந்தரஹிதம் பிரதர்ஷனார்த்தம் இதம், பிரதர்ஷனார்த்தம்னா காண்பிக்கிறதுக்காக ஒரு இல்லஸ்ட்ரேஷன் இது. ஆதி மத்தியாந்தரஹிதம், ஆதி மத்தியாந்தரஹிதம் சொன்னால் இப்போ இன்னொரு கேள்வி, ஆதி மத்தியாந்தரஹிதம்னா ஃபுல்லாக பார்த்தானான்ற கேள்வி நம்ம கேட்குறோம் வச்சுக்கோ, தாத்பரியம் இல்லை, ஹியாட கிளிம்ஸ் அவ்வளோதான். ஏன்னா அர்ஜுனால ஆதி மத்தியாந்தரஹிதம் அந்த ரூபம் குரதேவான்னு சொல்ல மாதிரி அவளுக்கே தெரியாது, அவள் சொத்தெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது, அவள் எவ்வளோ எல்லாம் அனந்தமாக இருக்குது, அதனால் எல்லாம் ரெப்ரசன்டேஷன் தான் அர்ஜுனன் பார்த்ததும். அப்படி பார்த்துட்டு ஆத்தியம் மத் வத்திரிக்தஸ்தி கிருஷ்ணஸ்தி ஆதிபூதம் த்வதன்யேன கேனாபி நதிஷ்டபூர்வம் ரூபம், அதனால் இப்படிப்பட்ட அந்த ரூபத்தை த்வத்து அந்நியேன உன்னை காட்டிலும் வேறு ஒருவராலும் ந திருஷ்டபூர்வம் பார்க்கப்படாதது ரூபம், தது இதம் பிரசன்னேன மையா மத் பக்தாய தே தர்ஷிதம், உனக்கேன் காட்டினேன்னு கேட்டா மத் பக்தாய நீ என்னுடைய பக்தனாக இருக்கிறதுனால தர்ஷிதம், ஆத்மயோகாத்து ஆத்மனக சத்தியசங்கல்பத்வ யோகாத்து என்னுடைய சத்தியசங்கல்பம் இருக்கிறதுனால நான் உனக்கு இதை காட்டினேன்னு சாதிக்கிறார். அனன்ய பக்தி வத்திரிக்தைஹி சர்வைரபி உபாயைஹி யதாவத் அவஸ்திதஹ அஹம் திரஷ்டும் ந சக்யஹ இதி ஆஹ. இப்போ முக்கியமான ஒரு ஸ்லோகம் 48 என்ன சொல்கிறாருன்னா, அனன்ய பக்தி வத்திரிக்தைஹி சர்வைஹி, எம்பெருமான் மேலே நமக்கு ஒரு அனன்ய பக்தி இருக்கணும், அந்த பக்தி இல்லாட்டி வேற எந்த உபாயத்தை கொண்டும் பெருமாள் சாட்சா்காரம் பண்ண முடியாது, வேற எந்த உபாயத்தினாலும் சொல்றாரு. இப்போ அப்படி சொல்லிச்சு என்னென்ன உபாயங்கள்னு சொன்னால் அதுக்கு சொல்ற 48 சொல்ற,
न वेद यज्ञाध्ययनैर्नदानैः न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूपश्यक्य अहम् नृलोके द्रष्टुम् त्वदन्येन कुरु प्रवीर न वेद यज्ञ अध्ययनैः न दानैः न च क्रियाभिः न तपोभिः उग्रैः न न नॉट नर्थम் வேத அத்தியனம் பண்ணுறதுனால இல்லை, யஜ்யங்கள் பண்ணுறதுனால இல்லை, தானங்கள் பண்ணுறதுனால இல்லை, இல்லை கர்மா ஒழுங்காக பண்ணுறதுனால இல்லை, இல்லை உக்ரமான தபஸ் பண்ணுறதுனால இவைகள்னால என்ன பார்க்க முடியாதுன்னு சொல்கிறார். இப்போ ஒரு டவுட் வருது, இப்போ இதனால பார்க்க முடியாதுன்னா இப்போ இதெல்லாம் பண்ணணுமா வேண்டாமா டவுட் நமக்கு விசாரம். இப்போ இந்த காலத்தில் நம்ம எதையும் பண்ணுறது இல்லை, ஏன்னா இப்போ நம்ம இருக்கிறதே வேறு இதில் போயிட்டுருக்கோம். நம்ம கர்மா வேறு, எல்லாமே வேறு, இதெல்லாம் ஏதோ அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டுக்காக படிச்சுட்டு இருக்கோம் வச்சுக்கோங்க. யார் இப்போ இதெல்லாம் பண்ணி பக்தியெல்லாம் பண்ணிட்டு இருக்க போதா, ஏதோ பகவத்கீதை எழுதியிருக்காரு படிக்கணும் படிச்சுட்டு இருக்கோம். அப்போ வேத யஜ்ஞ அத்தியனை தானையெல்லாம் இப்போ இதெல்லாம் பண்ணுவா வேணும்னு கேட்டால், அவைகளை குறைச்சி சொல்கிறதுக்காக இங்கே உத்தேசம் இல்லை. அவைகளை விடு பண்ண வேண்டாம் அந்த கான்டெக்ஸ்ட் இல்லை. இப்போ பகவானை அடையிறதுக்கு பக்தி தான் உபாயம், உண்மையான பக்தி இருந்ததுன்னா. அப்போ இதெல்லாம் விட்டுட்டு அந்த பக்தியாக இதெல்லாம் சேர்த்து பக்தியான்னு கேட்டால், இதெல்லாம் அண்டர்ஸ்டுட் அர்த்தம், இதெல்லாம் பண்ணியே ஆகணும். இதை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பக்தியோடு இருந்தால் பகவானுடைய பிரகாந்த அக்ஷரத்தில் தத்தனை தவிர அப்போ எல்லாத்தையும் விட்டுடுறேன். ஏன்னா கீதைக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி அவாவா கமெண்ட்ரி எழுதிட்டு இருக்கா, ஆளுகள் கமெண்ட்ரி எழுதுறா அவாவா படிச்சுட்டு அர்த்தம் சொல்லலாம். சர்வதர்மான பரித்தேஜனா எனக்கு என்ன தோன்றதுன்னா அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிக்கிறார், சொல்கிறார். என்ன தோன்றது அப்படின்னா, எல்லாத்தையும் விட்டுடலாம்னு தோன்றது, விட்டுட்டு பகவானை மட்டும் நினச்சிட்டு இருக்கிறதுனா அப்போ என்னத்தை எல்லாத்தையும் விடுறதா, சாப்பிட்றத விட்டோமா தூங்குறத விட்டோமா அதெல்லாம் சொல்லலை. எல்லாத்தையும் என்ன நம்ம கஷ்டமான வேலைகள்லாம் விட்டுறது, சாஸ்திரம் சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி பகவான் நினச்சிட்டே இருக்கேன் போருமே அப்படின்னா, அப்படிலாமா எல்லாம் அவாவா இஷ்டம் இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கா, அப்படிலாம் இல்லவே இல்லை. இதுக்கு என்ன தாத்பரியம் கேட்டால், வெறுமை மியர் வேதாத்தியனத்தையே புரிஞ்சிக்காமல் என்ன சொல்கிறதும் புரிஞ்சிக்காமல் வெறுமை அதை பண்ணிகிட்டு இருக்கிறது, இல்லை யாக யக்கியங்கள்லாம் உண்மையான தாத்பரியம் தெரிஞ்சிக்காமல் அதையே வெறுமை அந்த கர்மட்டால்னு பேர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா, இல்லை தானம் பண்ணுறதுன்னு சொன்னால் அதில் அகங்காரம் மமகாரங்கள்லாம் இருந்து பண்ண இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்படிப்பட்ட இதனால் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறார். ஏவம் ரூபா யதாவஸ்திதா அகம் மயி பக்தி மதா துவத்தா அந்நேன, இப்படிப்பட்ட எண்ணெய் யதாவஸ்திதா அகம் மயி பக்தி மதா துவத்தா அந்நேன, என்னிடம் பக்தி உள்ளவனாக இருக்கக்கூடிய உன்னை தவிர ஐகாந்திக அத்தியந்திக பக்தி ரைத்தேன, அப்படி ஐகாந்திகமான ஒரு பக்தி. ஐகாந்திகம் சொன்னால் ஒன் பாயிண்ட் டிவோஷன் அர்த்தம். அத்தியந்திகன்னு சொன்னால் அதிகமான பக்தி ரஹிதேன, இல்லாத கேனாபி புருஷேன கேவலைஹி வேத யஜ்ஞாதிபிகி திரஷ்டும சக்கியா, வெறுமை வேதாத்தியானம் பண்ணியிருக்கார், வெறுமை யாக இத்தியாதிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னா அவளால் என்ன பார்க்க முடியாது அப்படின்னு போட்டுண்டார். வரப்போடுது பின்னாடி பிரமாணத்தை காட்டப்படும். இதில் நாயமாத்மா பிரபஞ்சன லப்தியோ நம்ம மேதையா நம்ம குணாசுத்தம் என்ன பின்னாடி 54 வருஷக்கார் எடுக்கிறார், 54 எடுக்கிறார் பக்திக்கு அங்கே வரைச்சு 49 மாதே வியதா மாச விமூட பாவோ துஷ்வா ரூபம் கோர மீதம் மமேதம் வியபேத பீ பிரீத மனா புனஸ்துவம் ததேவ மே ரூபம் இதம் பிரபஷ்ய மம இதம் ரூபம் பிரபஷ்ய, பார் என்ன ரூபத்தை பாரு, உனக்கு கவலை வேண்டாம். வியதானா எந்த விதமான ஒரு கவலை வேண்டாம், விமூட பாவம்னா ஒரு குழப்பம் வேண்டாம், திருஷ்டுபாவ ரூபம் கோரம் கோரம் ஈதிரும் மமேதம், இப்படிப்பட்ட ரூபத்தை பார்த்து நீ பயப்பட்டது கலங்கினதெல்லாம் போகும், அதனால் இப்போ பாரு பிரீத்தவனாக புனக துவம் பவ, ஒரு மகிழ்ச்சியோடு என்ன இப்போ பாருன்னு சொல்லி காண்பிக்கிறார். இப்போ ஈதிஷ கோர ரூப தர்ஷன தே யா வியதா, உனக்கு என்ன கவலை இருந்ததோ என்ன ஒரு பயம் இருந்ததோ எஸ்ச விமூட பாவோ வர்த்ததே தது உபயம் மாபூத், ரெண்டு வேணாம் இப்போ, கலக்கமும் வேண்டாம் மயக்கமும் வேண்டாம் கவலையும் வேண்டாம். துவையா அபியஸ்தபூர்வமேவ சௌமிய ரூபம் தர்ஷயாமி, அபியஸ்தபூர்வம் சொன்னால் உன்னால் பார்த்து பழக்கமாக இருந்த ரூபம், நீ பழகின ரூபம் இருக்கே அதே நான் உனக்கு காட்டுறேன், ததேவ இதம் மம ரூபம் பிரபஷ்ய, அந்த ரூபத்தை இப்போது பார் அப்படின்னு அவர் இப்போ ரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். அதை சஞ்சயன் பார்த்துட்டு இப்போ அவன் அதை சொல்கிறான், சஞ்சய உவாச்ச தர்ஷனத்தினால்தான் அதை பார்த்துட்டு இப்போ நிறைய குழப்பங்கள் வரும். கிருஷ்ணன் உபதே ஆமாம், இதனால எப்படி ரிகன்சல் பண்ணதுன்னு தெரியல, இப்போ தெரியும் தேர் ஓட்டின்றதார் உபதேசம்லாம் பண்ணால் ஓகே,
திடீர்னு விஸ்வரூபத்தை காட்டின உடனே உடனே உனக்கு ஒரு குழப்பம், இந்த கிருஷ்ணன் தான் அந்த கிருஷ்ணனா என்ன ஒன்றும் புரியலையே எல்லாம் இல்லையா திடீர்னு. நமக்கே எதிர்பார்க்காம யாராவது வந்துட்டாலே ஒரு விஷயம் என்ன பண்ணுறதும் புரியல, ஆசில எங்கே உட்காரோ தெரியல. அந்த மாதிரி இருக்கச்சு அவனுக்கு ஒரு திடீர்னு ராத்திரி ஒரு மணி சத்தம் கேட்கறது வச்சுக்கோங்கோ, திடீர்னு எனக்கு காலி மேல் அடிக்கிற அந்த தூக்கத்தில் இருந்து வந்து பார்த்தா யார் வந்திருப்பா அவனுக்கு புரியலையே என்ன வச்சு என்ன ஏச்சு அப்படின்னா திடீர்னு அவன் எதிர்பார்க்கல அந்த ரூபத்தை. அப்படி பார்த்தோடனே அது மட்டும் இல்லை அந்த ரூபத்தில் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்குறான். அதெல்லாம் பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு என்னதான் ஒரு இது இருந்தாலும் ஒரு கலக்கமும் மனசில் இருக்குது. அதனால்தான் அவனே பிரார்த்திக்கிறான், எனக்கு போகிற அந்த ரூபம் என்னால் முடியாது, உன்னோட நார்மல் ரூபத்தை காட்டுன்ற அதுக்காக அப்போ அதுக்கு அவர் சொல்கிறார். இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்தோக்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயாமாச பூயஹ ஆஸ்வாசயாமாச ச பீதமேனம் பூத்வா புன சௌமிய வபுர் மகாத்மா புனக சௌமிய வபுஹு பூத்வா ச மகாத்மா ஆஸ்வாசயாமாச ஆஸ்வாசப்படுத்தினார். யாரை? பீதம் ஏனம், இந்த அர்ஜுனனை பயந்த இந்த அர்ஜுனனை ஆஸ்வாசப்படுத்தினார். அப்படி ததா இத்துக்வா அப்படியே ஆகட்டும் சொல்லி ஸ்வகம் ரூபம் சொன்னால் தன்னுடைய ரூபத்தை தர்ஷயாமாச காண்பித்தார். மறுபடியும் பூயகான்னு சஞ்சயன் சொல்கிறான். ஏவம் பாண்டுதனயம் பகவான் வசுதேவ சூனு உக்துவா, இப்படி பாண்டுதனயம் அர்ஜுனன் அர்ஜுனன் கிட்ட பகவான் சொல்லிட்டு பூயா ஸ்வக்கியம் ஏவ சதுர்புஜ ரூபம் தர்ஷயாமாச மறுபடியும் தன்னுடைய நான்கு திருக்கரங்கள் கொண்ட ரூபத்தை காண்பித்தான். அபரிச்சித ஸ்வரூப தர்ஷனேன பீதம் ஏனம் புனக, அபரிச்சித தனக்கு பழக்கமில்லாத அந்த பெரிய விஸ்வரூபத்தை பார்த்துட்டு பயந்து போன அவனை பளிச்சித சௌமிய வப்புகு அவன் பார்த்து பழகின அந்த அழகான ஒரு சரீரம் திருமேனி இருக்கே அதாக மாறி பூத்வா ஆஸ்வாசயாமாசச்ச அவனை ஆஸ்வாசப்படுத்தினான். மகாத்மா சத்தியசங்கல்பகான்னு பெருமாளுக்கு இதெல்லாம் அடைமொழிகளாக இருக்கு. அஸ்ய சர்வேஸ்வரஸ்ய பரமபுருஷஸ்ய பரஸ்ய பிரம்மனோ ஜகத் உபகிருதி மர்த்தியஸ்ய வசுதேவ சூனோகோ சதுர்புஜம் ஏவ ஸ்வகீயம் ரூபம் அதான் போட்டுருந்தார். இப்போ அஸ்ய சர்வேஸ்வரஸ்ய பரமபுருஷ இந்த பரமாத்மாக்கு யார் இந்த வசுதேவ சூனுவை வந்திருக்கான் இல்லையா, ஜகத் உபகிருதி மர்த்தியஸ்ன்னு சொன்னால் இந்த ஜகத்துக்கு ஒரு ஒத்தாசை பண்ணுறதுக்காக மனுஷ ரூபம் எடுத்துன்னு வந்தான் இல்லையா அந்த கிருஷ்ணன், அவனுக்கு வசுதேவ சூன வசுதேவனுடைய பிள்ளைக்கு நான்கு திருக்கரங்கள் தான். ஏன்? கம்சாத்து பீத வசுதேவ பிரார்த்தனைன்னு கம்சனிடத்திலிருந்து பயந்த வசுதேவ பிரார்த்தித்ததுனால ஆ கம்ச வதாத்து பூர்வம் கம்சனை கொல்ற வரைக்கும் அது வரைக்கும் புஜத்வயம் உபசம்ஹிருதம் பஷாத்து ஆவிஷ்கிருதம் ச இரண்டு கரங்களை மறைச்சுனுட்டார். அப்புறம் அது ஆவிஷ்காரம் ஆச்சுன்னு பாஷ்யக்காரர் சாதிக்கிறார். ஏன் அதுக்கு அவனுடைய விஷ்ணு புராணத்தில் அந்த வசுதேவருடைய பிரார்த்தனையை இங்கே மேற்கோள் காட்டுறார். ஜாதோசி ஜாதோசி தேவ தேவேஷ சங்க சக்கர கதாதர திவ்ய ரூபம் இதம் தேவ பிரசாதீன உபசம்ஹர உபசம்ஹரன்னு சொன்னால் இதை மறைச்சிக்கோன்னு அர்த்தம், போக்கிக்கோன்னு அர்த்தம், இந்த திவ்ய தேகத்தை போக்கிக்கோ. எப்படிப்பட்டது? சங்க சக்கர கதாதர, சங்க சக்கரனா ரெண்டு கை அழுத்து, அப்போ திருப்பி கதத்தை வச்சுக்கணும்னா இன்னொரு கை தேவையாக இருக்குது. அதனால் அப்படி இந்த திவ்ய ரூபத்தை நீ மாற்றிக்கொள்னு அவன் கேட்கான். உபசம்ஹர விஸ்வாத்மன்னு ரூபம் ஏதத் சதுர்புஜம் இதிகி பிரார்த்தித்தம், இந்த நான்கு திருக்கரங்களை உடைய அந்த ரூபத்தை நீ உபசம்ஹரன் சொன்னால் மறைத்துக்கொள் போக்கிக்கொள்னு பிரார்த்தனை பண்ணான். மறுபடியும் சிசுபாலசியாப்பி த்விஷத அனவர்த்த பாவனா விஷயம் சதுர்புஜமேவ வசுதேவ சூனோகோ ரூபம் அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் சிசுபாலன் இருக்கான் இல்லையா, த்விஷதகன்னு சொன்னால் அந்த எனிமிட்டியை பாராட்டிட்டு இருக்க சிசுபாலனுக்கு அனவர்த்த பாவனா விஷயம் சதுர்புஜமேவ கம்சனும் சரி சிசுபாலனும் சரி எப்போ வர கிருஷ்ணன் நினச்சிட்டு இருந்தா அவளும் கிருஷ்ணன் நினச்சிட்டு இருந்தா எப்படின்னா பயத்தினால அன்பினால் இல்லை. அப்போ அந்த நான்கு திருக்கரங்கள் கொண்ட ரூபத்தை வச்சுட்டு அவளும் பார்த்துட்டு இருந்தான்னு உதார பீவர சதுர்பாகம் சங்க சக்கர கதாதரம்னு விஷ்ணுபாலன் வச்சனமானது இருக்கு. உதார பீவர சதுர்பாகம், உதார பீவரன்னு நல்லா பருத்து நல்லா பெருசாக இருக்கக்கூடிய நான்கு தோள்கள் அதில் சங்க சக்கரம்லாம் வச்சுருக்கான பெருமாள். இது அதக பார்த்தேன அத்திர தேனைவ ரூபேன சதுர்புஜேன இத்தி உச்சதே, அதனால் அர்ஜுனனால் அந்த நான்கு ரூபங்களே காட்டுன்னு அவன் சொன்னால் தாத்பரியமாக இருது. இப்போ அர்ஜுனன் மேற்கொண்டு ஒரு ஸ்லோகம் சொல்கிறான், அப்புறம் பெருமாள் சாதிக்கிறார். அதோடு அந்த 11வது அத்தியாயம் முடிய போகுது. அர்ஜுன உவாச்ச துஷ்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தனா இதானி மஸ்மி சம்வருத்தா சச்சேதா பிரகிருதி கதா திருஷ்டுவா இதம் மானுஷம் ரூபம். இந்த மானுஷம் ரூபம்னு போட்டிருக்கு, இருந்தாலும் திவ்ய ரூபம்தான், ஏன்னா வந்து நான்கு திருக்கரங்கள் மனுஷனால் கிடையாது. இப்படிப்பட்ட உன்னுடைய மேன்லி ஃபார்ம் இருக்கு இல்லையா, இந்த சௌமியமான ரூபத்தை பார்த்துட்டு ஜனார்தனா இதானியம் சம்வருத்தா அஸ்மி இப்போ கலக்கங்கள்லாம் போய் கம்போஸ்டாக இருக்கேன் சச்சேதாக பிரகிருதி கதா என்னுடைய நார்மல்
தன்மையை அடைந்து விட்டேன், பயம் இத்தியாதிகள்லாம் போயிடுதுன்னு சொல்றான். அனபதிக அதிசய சௌந்தர்ய சௌகுமாரி லாவண்யாதியுக்தம் தவையேவ அசாதாரணம் அப்படின்னு உன்னுடைய இந்த அனவதிக அதிசயன எந்த விதமான அவதி லிமிட்டேஷன்லாம் இல்லாமல் எக்ஸீடிங்லி இருக்கக்கூடிய உன்னுடைய ரூபம் இருக்கு இல்லையா, அதை அசாதாரணம் மனுஷத்த சம்ஸ்தான சம்சிதம், சம்ஸ்தானம்னா அவயவங்கள், மனுஷனுக்குண்டான அவயவங்களோட கூடிய இந்த அதிசௌமியம் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய இதம் தவ ரூபம் திருஷ்டுவா பார்த்துட்டு இதானி சச்சேதாக ஐ காட் மை சென்சஸ் பேக் எலிமெண்ட்ஸ் பேக்னு சொல்கிறாங்க இல்லையா, பயம்லாம் நீங்கினவுடனே அந்த மாதிரி சச்சேதாக சம்ருதாக அஸ்மி பிரகிருதி கதச்ச என்னுடைய இயல்பான நிலையை நான் அடைந்தேன். ஸ்ரீ பகவான் வாச்ச சுதுருதர்ஷமிதம் ரூபம் திருஷ்டுவானசி என்மம தேவா அப்பியசி ரூபஸ்ய அப்பியசி ரூபஸ்ய நித்தியம் தர்ஷன காங்கினஹான்னு 52வது பத்தியத்தில் சொல்கிற ரொம்ப சுலபமாக நீ பார்த்துட்ட அப்படிங்கிற தேவர்கள்லாம் கூட இதை பார்க்கறதுக்காக நித்தியம் காத்துன்ட்ருக்கா, ஆனால் உனக்கு அடிச்சு இந்த ஜாக் பாட்டு ரொம்ப சுலபமாக பார்த்துட்டேன். சு துர்தர்ஷம் துருன்ற உபசர்க்கம் போட்டாலே கஷ்டம் நடத்தும், துர்லபம் சுதுர்லபகான் அவரே சொல்ல சுதுர்லபகானா கிடைக்கவே கிடைக்காது, ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் இம்பாசிபிலிட்டின்ற மாதிரி சொன்ன மாதிரி அர்த்தமாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ரூபத்தை திருஷ்டவானசி பார்த்தவனாக இருக்கின்றாய் அப்படின்னு எந்த ரூபத்தை தேவர்களும் பார்ப்பதற்கு ஈகராக இருக்காளோ. மமயிதம் சர்வஸ்ய பிரசாசனே அவஸ்திதம் சர்வாசிரயம் சர்வ காரணபூதம் ரூபம் எது திருஷ்டவானசி, இப்படி எல்லாரையும் பிரசாசனம் பண்ணுறதுக்கு ஆள்றதுக்கு எல்லாரும் ஆசிரியக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ரூபம் இருக்கு, காரணபூதமாக அது ரூபத்தை பார்த்துருக்கியே தத்து சுதுரு தர்ஷம் நேனாப்பி திரஷ்டும் சக்கியம் அர்த்தம், யாராலையும் ஒருத்தராலையும் பார்க்க முடியாது. அஸ்ய ரூபஸ்ய தேவாக அப்படி நித்தியம் தர்ஷன காங்கினஹ நது திருஷ்டவந்த, பார்ப்பதற்கு ஆசைப்படுறாளே ஒய்ய ஆனால் பார்த்துடற தாத்பரியம் சீன் குதஹ இத்தியத்ராக மறுபடியும் சொல்கிறார். ஏன் என்ன பார்க்க முடியாதுன்றதுக்காக அந்த முன்னாடி பார்த்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அந்த நான் வேத யஜ்ஞ அத்தியனை அதே அர்த்தம் தான் இங்கே. நாகம் வேதை ந தபசா ந தானேன் சேஜ்ஜியா சக்கிய ஏவம் விதோ திருஷ்டம் திருஷ்டவானசி மாம்யதா பக்தியா தனன்யா சக்கியா அகம் ஏவம் விதோர்ஜுனா ஞாத்தும் திருஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப பக்தியா துவனன்யா சக்கியான்றது பாஷ்யக்காரர் கத்தியத்திலே எடுக்கிறார். பக்தியா து அனன்யா சக்கியா அனன்யா அனன்ய பக்தியால் மட்டும்தான் என்ன பார்க்க முடியும் தாத்பரியமா இருக்கு. நாகம் நாகம்னா ஐ எம் நாட் வேதைஹி ஜஸ்ட் பை ஸ்டடிங் த வேதாஸ், தபஸானா தபஸ் பண்ணுறதுனால தானம் பண்ணுறதுனால இஜ்யான வர்ஷிப் யாக யஜ்யாதிகள்லாம் அதெல்லாம் மட்டும் பண்ணி ஏவம் விதக திருஷ்டம் இப்படி என்ன பார்த்தியே அது மாதிரி பார்க்க முடியாது. அப்போ எப்படி பார்க்கலாம், அனன்யா பக்தியா சக்கியா ஒரு சிங்கிள் பாயிண்டட் டிவோஷன்னால என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஞாத்தும் திரஷ்டும் தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப, தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்கறதற்கு பார்ப்பதற்கு அடைவதற்கு முடியும் கொண்டர். இப்போ பாஷகர் சாதிக்கிறார் வேதைஹி அத்தியாபன பிரவச்சன அத்தியன ஸ்ரவண ஜப விஷயைஹி, வேதகின்னு போட்டதுனால வேதத்துக்கு அங்கமாக இருக்கக்கூடிய அத்தியாபனம் பண்ண சொல்லிக் கொடுக்கறது பிரவச்சனம் பண்ணுறது அத்தியனம் பண்ணுறது ஸ்ரவணம் பண்ணுறது ஜப விஷயின்னு ஒவ்வொன்றும் கிரேடேஷனில் கம்மி, அத்தியாபனம் சொல்லித்தரது ரொம்ப கஷ்டமான காரியம், பிரவச்சனம் பண்ணுறதுன்னா பேசிடலாம் ஈஸியாக, அப்புறம் அத்தியனம் பண்ணணும் அப்புறம் வெறுமை கேட்கறது அப்புறம் ஜபம் பண்ணுறது இத்தியாதிலாம் வச்சுக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள்னால யாக தான ஹோம தபோபிஹீச்ச யாகம் பண்ணுறது தானம் பண்ணுறது ஹோமம் பண்ணுறது தபஸ் இதனாலேயும் மத் பக்தி ரஹிதைஹி என் பக்தி இல்லாமல் கேவலைஹி யதாவது அவசியதாக அகம் திரஷ்டும் சக்கியா, பக்தி இல்லாமல் இந்த காரியங்கள்லாம் பண்ணால் என்னை பார்க்க முடியாது. அனன்யாத் பக்தியா தத்வதஹ சாஸ்திரைஹி ஞாத்தும் தத்வதஹ சாட்சாத் கர்த்தும் தத்வதஹ பிரவேஷ்டும் ச சக்கியா, தத்வதஹன உள்ளபடியே பக்தி மட்டும் இருந்ததுன்னா உள்ளபடியே சாஸ்திரம் சொல்கிற வழியில் பார்த்து என்னை அடையலாம். ததாச்ச ஸ்ருதிஹி நாயமாத்மா பிரவச்சனேன் லப்யோ ந மேதையா ந பகுணாஸ்ருதேன யமேவைஷ விருணுதே தேன லப்யஸ்தஸ்யைவ தஸ்யைஷ ஆத்மா விவருணுதே தனுகும் ஸ்வாம்னு போட்டுண்டர். ஸ்ருதி வாக்கியத்தை காண்பிச்சர் ந அயம் ஆத்மா பிரவச்சனேன லப்யா, வெறும பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கார் ஒருத்தர் 50 வருஷமாக உபன்யாசம் பண்ணார் 50 வருஷமாக கலெக்ஷன் சாதிச்சார்னா கூட வெறுமை ஜஸ்ட் பக்தி இல்லாமல் வெறுமை மியர் பண்ணிட்டு இருந்தா பெருமாளை தரிசனம் பண்ண முடியாது, அவரை சாட்சாத்தரிக்க முடியாது. ந மேதையா ந பகுணாசுதேன
ரொம்ப புத்திசாலி அப்படியே மன முடியாது நிறைய வாட்டி கேட்டிருக்கார் இவர் பிரவச்சனம் பண்ணதில் நிறைய கேட்டு 50 வருஷமாக உபன்யாசத்துக்கு போயிட்டுருக்காருனா கூட வெறுமை போய் உட்கார்றதுனால கண்டிப்பாக அடைய முடியாது எம் எமேவ ஏஷ விருணத்தே எவனை அவன் விரும்புகிறானோ அந்த ஆத்மா எவனை செலக்ட் பண்ணுறதோ தேன லப்யா அவனால் மட்டுமே அடையப்பட முடியும் தஸ்ய ஏஷ ஆத்மா விவருணத்தே தனுகும் சுவாம்னு அவனுக்கு தான் அந்த ஆத்மாவானது காட்டி கொடுக்கிறது தாத்பரியம் இந்த ஸ்ருதிக்கெல்லாம் அத்வைதபரமாக வியாக்கியானம் பண்ணவே முடியாது இருக்கிறது ஒன்று தான் பரமாத்மா தான் ஜீவாத்மான்னு சொன்னால் அப்போ ஆத்மா தனியாக சூஸ் பண்ணுமாண்ணா சூஸ் பண்ணணும்னு சொன்னால் இன்னொன்று போகணும் மினிமம் ரெண்டாயிரத்தா தான் ஒன்று இன்னொன்று சூஸ் பண்ண முடியும் அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவானா அவள் அப்படியே ஒன்றுமே இதாத மாதிரி அப்படியே வியாக்கியானம் பண்ணிட்டு போயிடுவான் அவள் எதை அந்த ஆத்மா வரிக்கின்றதோ அதே அடைய முடியும் அப்படின்னு மேலே போயிடுவான் அப்படியே அவ்வளோதான் அதில் நம்ம கேள்வி கேட்க முடியாது இல்லை அதை படிச்சுட்டு என்ன பண்ணுவா ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு கலை உய்ய இந்த ஸ்ருதிகள்லாம் வந்து அத்வைதத்துக்கு ரொம்ப கஷ்டமான ஸ்ருதிகள் ஏன்னா உபநிஷத்து பேராக சொல்கிறது ஆத்மா எது எந்த ஆத்மா தன்னையே விரும்புமானா அதுக்கு அந்த அறிவும் கிடையாது ஏன்னா அது வெறும் ஞானம் அத்வைத மதம் பிரகாரம் வெறும் ஞானம் ஞானம் மாத்திரம்தான் அதுக்கு சுபாவ ஞானம் இருந்தாலே இருந்தாலாவது தன்னை தானே விரும்புறது சொல்லிக்கலாம் அதுவும் கிடையாது சிவனே இருக்குன்னு சொல்லணும் அது மாதிரி மாட்டுக்கு இருந்துருக்கு ஆத்மா அவா மதம் பிரகாரம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்ருதி வாக்கியம் அத்வைத பிரகாரம் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அதனால் அவள் என்ன பண்ணுவான்னு கேட்டால் நிறைய இடத்துல அப்படியே ஒன்றுமே இல்லாத மாதிரி எனக்கு ஒன்றும் ஆலையேன்ற மாதிரி அப்படியே அழகாக அப்படியே இது பண்ணிட்டு நம்ம விஸ்வாச டிரான்ஸ்லேஷன் மாதிரி இருக்கும் அப்படியே அப்படியே பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அவ்வளோதான் பிரம்மசூத்திரத்துலேயும் அப்படி தான் எங்கெங்கெல்லாம் அவளை கஷ்டமாக இருக்கோ அங்கெல்லாம் அவள் சித்தாந்தத்தை அங்கே சொல்லவே மாட்டேன் அழகாக அப்படியே ஆமாம் அப்படின்ட்டு போய்டுவோம் இதி மத் கர்மக்ருத்து மத் பரமோ மத் பக்தஹ சங்க வர்ஜிதஹ நிர்வைரஹ சர்வபூதேஷு யஹ ச மாம் ஏதி பாண்டவா இப்போ யார் என்னை அடையலான்றதுக்கு இன்னும் விவரமாக சொல்கிறார் மத்கர்மக்கிருத்து மத்கர்மக்கிருத்துனா என்னையே என்னை ரியலைஸ் பண்ணி இந்த காரியத்தை பண்ணுறது எல்லா கர்மாவும் எனக்கு ஒரு அர்ப்பணமாக பண்ணுறது மத் பரமஹா அதுக்கெல்லாம் பஷ்யகர் அர்த்தம் சொல்லப்படாது மத் பக்தா சங்க வர்ஜிதான்னு சொன்னால் இந்த விஷயங்களில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது நிர்வைரகா ரொம்ப முக்கியம் துவேஷமே இருக்கவே கூடாது ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு துவேஷமே இருக்கவே கூடாது முக்கியமான ஒரு விஷயம் சர்வபூதேஷு யஹ சஹ ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கிட்ட மட்டும் இல்லை வெளியில் பொதுவாகவே நமக்கு நம்மக்கிட்ட தான் துவேஷம் ஜாஸ்தியாக இருக்குது அது இருக்கக்கூடாது தப்பு அதை ப்ரீச் பண்ணுற மாதிரி எதுவுமே நம்ம பண்ணவே கூடாது வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணுறது அது இது எதுவுமே பண்ணக்கூடாது ஆக்சுவலாக இந்த மாதிரி யாரோ அங்கேயோ ஏதோ பண்ணால் கூட அதை நம்ம மேக்ஸிமம் பண்ண பண்ணக்கூடாது அதான் பண்ணிட்டு பண்ணிக்கிறேன் அதனால் அப்படிப்பட்ட ஒரு துவேஷம் இல்லாமல் யார்கிட்டையும் கேட்டால் எந்த ஒரு ஜீவராசியின் இடத்துலையும் துவேஷம் இல்லாமல் யார் இருக்கானோ ஏன்னா அப்போ தான் அந்த பக்தியானது வர முடியும் ரெண்டு ஒரு இடத்துல இருக்க முடியாது ஒருத்தருக்கு பெருமாளத்துலேயும் பக்தி இருக்குது மிச்ச ஜீவராசிகள்கிட்ட துவேஷம் இருக்குன்னா அப்போ பெருமாள்கிட்ட அந்த பக்தி இல்லைன்னு அர்த்தம் ஏன்னா எல்லா இடத்துலையும் பெருமாள் தான் பார்க்கணும் ரெண்டு இருக்குன்னு சொல்ல முடியாது ஒன்று இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னா இல்லைன்னு தாத்பரியம் வளர்ந்தோம் வேதா ஏன்னா நமக்கு எங்கள் இது அம்மா சொல்லுவா சின்னதுலையோ படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பெசன் நகரில் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் அந்த அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு இருக்காரன் ஏன்னா ஒருத்தர் ஏதோ புக்கில் வந்ததுன்னு சொல்லுவாள் அடிக்கடி என்ன பண்ணதுன்னு சுரூபமாக இருந்துட்டு நல்ல ஒரு வெயிலில் கோயிலுக்கு போயின்னு இருக்கார் போனால் அந்த பீச்சு கரையில் ஒருத்தன் அவன் லெப்பரா என்னன்னு தெரியல அவன் வந்து கஷ்டப்பட்டுருக்கான் நடக்க முடியாமல் அந்த வெயிலில் உஷ்ணம் பாதிச்சுட்டு இருக்கு இவர் போய் அவனை தூக்கி அந்த நிழலில் விட்டுட்டு போனார்னு ஒரு ஒருத்தன் பார்த்து எழுதிட்டு போயிருக்கான் புக்கில் இதுதான் சர்வபூத தயா நான் வந்து சுத்தன் அப்படின்றதுக்காக கஷ்டப்படுறவனுக்கு நான் அந்த சமயத்தில் அப்புறம் நம்ம சுத்தி பண்ணிக்கிறது அந்த அந்த ஜீவராசிக்கு நம்ம ஒத்தாசம் பண்ணணும் அதுதான் ஒரு சர்வபூத தயையை தவிர அப்படிதான் சம்பிரதாயம் இருந்திருக்கு பாஷ்யக்காரர்லேருந்து ஆச்சாரமாக இருக்கலாம் தாத்திரம் கிடையாது அதுக்காக ஆச்சாரமாக இருக்கலாம் எல்லாம் இருக்கலாம் ஆனால் உதவின்னு வரப்போ அதை பார்க்காமல் நம்ம பண்ணிவிட்டு அப்போ நமக்கு வேண்டிய சுத்தி நம்ம பண்ணிக்க வேண்டியது எப்படி நான் தொடமாட்டேன் குளிக்கணுமேனு உட்காந்துருந்தா அது வந்து உண்மையான சம்பிரதாயம் இல்லை அது வேறு இது வேறு அது மாதிரி அந்த என்ன தான் ஒரு இதுவாக இருந்தால் கூட ஒத்தாசை பண்ண நேரத்தில் நம்ம இதையும் பார்க்கக்கூடாது ஒத்தாசை பண்ணிவிட்டு அப்புறம் நமக்கு தேவையான விஷயங்களை படிக்கணும் அப்போ தான் அந்த பக்தியானது இருக்குது வேதாத்தியனாதீனி சர்வாணி கர்மாணி மத் ஆராதன ரூபானி இத்தியாக கரோதி ச மத் கர்மக்கிருத்து எதை பண்ணாலும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு எவன் பண்ணுறானோ அவன் தான் மத் கர்மக்கிருத்துன்னு அவனுக்கு பேர்
மத் பரமஹன் என்ன அர்த்தம்? சர்வேஷாம் ஆரம்பானாம் அகமேவ பரம உத்தேசிய எஸ்ய ச மத் பரமஹ. எதை தொடங்கினாலும் எதை ஆரம்பித்தாலும் அது எம்பெருமானுக்கு பொருட்டு பண்ணக்கூடியதுன்னு நினைக்கலாம் தான் மத் பரமஹ. மத் பக்தஹ அத்தியர்த்த மத் பிரியத்வேன, அத்தியர்த்த மத் பிரியத்வேன மத் கீர்த்தன ஸ்துதி தியான அர்ச்சன பிரணாமாதி விஹி வினா ஆத்மதாரணம் அலபமான. எப்படி என்னை பற்றி தான் எண்ணம், என்னை பற்றி எண்ணம்னா வேற எதுவும் சிந்தனமே இல்லை. அப்படி மத் கீர்த்தன, என்னையே கீர்த்தனம் பண்ணுறது, ஸ்துதி பண்ணுறது, தியானம் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது, பிரணாமங்கள் பண்ணுறது, இதை பண்ணாமல் ஆத்மதாரணம் அலபமான, ஆத்மதாரணையை அடையப்பெறாதவன் மதேக பிரயோஜனத்தையா யஹ சததம் தானி கரோதி ச மத் பக்தா. எவன் ஒரு நிற்கின்றானோ அவன் தான் என்னுடைய பக்தன். சங்க வர்ஜிதன் சொன்ன மதேக பிரியத்வேன இதர சங்கம் அசகமான. அப்போ இருக்க மாட்டான் அந்த இடத்துல, பெருமாளை பற்றி ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னால் அங்கே போய் அவன் இருக்க மாட்டான். எதுக்கு இது தேவையில்லாத வேலை, இங்கே ஒன்றும் சுவாரஸ்யம் இல்லைன்னு இருக்க மாட்டான். நிர்வைரகா சர்வபூதேஷு, அனைத்து பூத ராசிகளிடத்துலையும் ஒரு எந்த விதமான ஒரு எனிமிட்டி இல்லாத பீப்புள். மத் சம்ஸ்லேஷ வியோக ஏக சுக துக்க சுபாவத்வாத்து ஸ்வதுக்கஸ்ய ஸ்வ அபராத நிமித்தத்துவ அனுசந்தானாத்து ச சர்வபூதானாம் பரமபுருஷ பரதந்திரத்துவ அனுசந்தானாச்ச சர்வபூதேஷு வைர நிமித்தாபாவாத் தேஷு நிர்வைரஹா. எல்லாமே அதாவது அவளுக்கு ஏற்பட்ட துக்கம் என்னது, அவா துக்கம் சுக்கம் என்னன்னு கேட்டால், பெருமாளுடைய அந்த அனுபவம் இருந்தால் சுக்கம், அனுபவம் இல்லைன்னா அவளுக்கு துக்கம். இதுதான் அவளுடையதை தவிர. அப்போ மிச்ச பேர் கஷ்டம் ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்க, அவள் என்ன நினைக்கிறாள்னா என்னுடைய ஒரு பாப்ப விசேஷம், அதனால தான் அப்படி இருக்கான், அதனால தான் கஷ்டப்படுறான்னு அடுத்தவாளுடைய கஷ்டத்துக்கும் தான் தான் காரணம்ன்ற அளவுக்கு நினைக்கிற ஒரு பாவனை, அந்த மாதிரி ஒரு பாவனையோடு இருக்கா இல்லையா. அவளுக்கு எங்கேருந்து வந்து மிச்ச இடங்கள் எல்லாம் இது வரப்போகுது, அவளுக்கு அந்த எனிமிட்டி வைரத்தாவே அவளுக்கு வராதுன்னு தாத்பரியம், பகை கொண்டவே அவளுக்கு வராது. அப்படி யஹா ஏவம் பூதா, இல்லாட்டி இப்படி மாற்றி சொல்லிட்டேன், ஸ்வ துக்கசிய ஸ்வ அபராத நிமித்தத்துவ அனுசந்தானாத், அதான் அடுத்தவா துக்கத்துக்கு இல்லை தன்னுடைய துக்கத்துக்கு, தன்னுடைய துக்கத்துக்கு என்னுடைய பாபராசன் தான் காரணம் தவிர, ஏன்னா அப்போ தான் அடுத்தவங்களை வெறுப்பு வராது. எப்படி ஆகிடுதுன்னா அர்த்தம் மாறி போயிடுது, இப்போ நம்ம அடுத்தவாளை பார்த்து நமக்கு கோபம் வருது, ஏன் வருது, நமக்கு தடையாக இருக்கு, நம்ம ஒன்று அடையணும் ஆசைப்படுறோம், நம்ம அடையணும் ஆசைப்பட்டுச்சு அவ நமக்கு தடையாக இருக்குச்சு கோபம் வருது. ஆனால் நமக்கு ஒரு விஷயம் நடக்காதது அது நம்முடைய ஒரு கர்ம விசேஷமே தவிர அவளால் இல்லைன்ற எண்ணம் வந்துடுதுன்னா அப்போ நம்ம இந்த பகையே இருக்க போகிறது இல்லையே அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மாற்றி சொல்லிட்டேன், நானே தான் ஆயிடுகன்னு நம்ம அது வரணும், அதில் பாவமானது வரணும். ஸ்வ ஸ்வபாவத்வாத் ஸ்வதுக்கசிய ஸ்வ அபராத நிமித்த நிமித்தத்துவ அனுசந்தானாத்து, தன்னுடைய துக்கத்துக்கு தன்னுடைய அபராதங்களே காரணம், தன்னுடைய கர்மாவே காரணம்னு அப்படி இருக்கிறதுனால சர்வபூதானாம் பரமபுருஷ பரதந்திரத்துவ அனுசந்தானாத், அதற்கு மேலே எல்லா ஜீவராசிகளும் எம்பெருமானுக்கு பரதந்திரமாகக்கூடியவைகளே. அல்டிமேட்டாக பார்த்தா எல்லா ஜீவராசிகளும் அந்த உண்டியே உடையந்தான் எல்லாம் ஓடிந்துருக்கு, அதனால் அதில் என்ன பேதம் இருக்குது, ஒரு பேதமும் இல்லை அப்படின்ற ரீதியில் பார்க்கணும். அனுசந்தானம் பண்ணால் அவைகளுக்குள்ள நமக்கு பகையானது வராது. யஹா ஏவம் பூத்தஹ சா மாம் ஏதி, இவன் இப்படி எவனொருவன் எப்படி இருக்கின்றானோ அவன் என்னை அடைகிறான். மாம் யதாவத் அவஸ்தம் பிராப்னோதி, உள்ளபடி அவன் என்னை அடைகிறான். நிரஸ்த அவித்யாதி அசேஷ தோஷ கந்தக மதேகானுபவ பவதி இத்தியர்த்தஹ. நிரஸ்த அவித்யாதி அசேஷ தோஷ கந்தக, கந்தகன்னு சொன்னால் வாசனை, பெருங்காய டப்பா இருக்குது, பெருங்காயத்தை எடுத்துட்டா கூட அது வாசனை மணல் இருக்குது, அப்படிப்பட்ட வாசனை கூட இல்லாதவன் அர்த்தம். அவன் என்ன ஆடுறான்னு கேட்டால் நிரஸ்த, நிரஸ்தனா போக்கடிக்கப்பட்ட அவித்யா போன்ற அனைத்து தோஷங்களும் அவைகளுடைய வாசனைகள் கூட இல்லாதபடி அவன் ஆறான். அவன் மதேகான் பவக பவதி, என்னை ஒருத்தனையே அனுபவித்து கொண்டிருப்பனாக அவன் ஆகின்றான்னு இங்கே 11வது அத்தியாயத்தில் சாதிக்கிறார். இந்த விஸ்வரூப இதில் 12வது அத்தியாயம் ஆரம்பிக்கணும், ஜஸ்ட் தொடங்கிட்டு நம்ம இது பண்ணலாம், அடுத்த கிளாஸில் கண்டினியூ பண்ணலாம். இப்போ என்னன்னு கேட்டால் முதல் 6 அத்தியாயத்தில் கர்மயோக ஞான யோகத்தை பற்றி சொன்னார். கர்மயோக ஞான யோகத்தை பற்றி சொல்லிச்சு முதல் அத்தியாயம் அஃப்கோர்ஸ் வெறுமை அர்ஜுனனுடைய ஒரு இது தான், சம்பாஷணம் தான், அது சம்பாதம் தான்.
ரெண்டாவதுலேருந்து ஆரம்பிக்கிறது. ஆரம்பிச்சு சொல்லி வரைச்சு என்ன கீதைக்கு தாத்பரியம் கேட்டால், பக்தி யோகம் தான் கீதையில் சொல்லப்பட்ட வழி. பெருமாளை அடையிறதுக்கு, மோட்ச பிராப்திக்கு பக்தி யோகம் தான் வழி. ஆனால் பக்தி யோகத்தை வந்து டைரெக்டாக ஆரம்பிக்க முடியாது. ரெண்டாவது, அருகத்தையும் ரொம்ப கம்மி, எல்லாருக்கும் அருகத்தை கிடையாது. வர்ணாசிரமத்தில் இருந்துட்டு அதுலேயும் புருஷாலாக இருந்துட்டு இந்த ரீதியில் யாருக்கெல்லாம் யோக்கியத்தை இருக்கோ அவள் தான் பக்தியை மேற்கொள்ள முடியும். அதில் என்ன ஒரு ஸ்டார், சின்ன ஆஸ்டரிஸ்க்னு கேட்டால், நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டால், இப்போ ஆழ்வார்கள்லாம் எடுத்துட்டோம்னா அவள் சரித்திரத்தை பார்க்கச்சு, இப்போ அவெல்லாம் கிட்டத்தட்ட பக்தி யோக நிஷ்டால மாதிரி தான் இருந்திருக்கான். அவள் ஆழ்வார்கள் பிரபத்தி பண்ணாலா பக்தி யோகமானது பெரிய விசாரம் இருக்கட்டும், நம்ம பிரபத்தி தான் பண்ணான்னு சொல்கிறோம். இருந்தாலும் இப்படி ஒரு வியூ இருக்குது. என்ன கேட்டால், அவெல்லாம் பக்தியிலேயே தெளிச்சிருந்தாலா இல்லையா? அப்போ எப்படி முடிஞ்சுது? இப்போ ஆண்டாள் இருந்தால், ஸ்திரீ தானே ஆண்டாள், இல்லை சில ஆழ்வார்லாம் இருந்தால் அவெல்லாம் வர்ணாசிரம பொருட்களே வரலன்னு சொன்னால், அதுக்கு என்ன தாத்பரியம் கேட்டால், பக்தி யோகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு தான் க்ரைட்டீரியா இருக்கே தவிர, அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு க்ரைட்டீரியா கிடையாது. அடுத்த ஜென்மாவில் பக்தி ஆரம்பித்த பக்தி தொடங்கிட்டு இருக்கும் அப்படியே, இல்லை தொடர்ந்து வரும் அப்படியே. ஸோ நெக்ஸ்ட்டு ஜென்மாவில் இட் டஸ் நாட் மேட்டர் விச் இது டைப் ஆஃப் பர்த் த பர்சன் டேக்ஸ். மிருகமாக கூட இருக்கலாம். நேற்று ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன், ஒரு பாம்பு வந்து பிரபத்தி பண்ணித்துன்னு போட்டிருக்கா. ஒரு இப்போ காலக்ஷேபம் நடக்கிறதுல டெய்லி ஒரு பாம்பு வந்து கேட்டுருக்கலாம். அதுக்கு ஒரு ஆச்சாரியன் வந்து பிரபத்தி பண்ணி வச்சாரா, உடனே அது ஆர்த்த பிரபத்தி பண்ணி உடனே அது உயிரை விட்டுருத்தான். அம்மா நடந்துக்கிற ஒரு எழுதியிருக்காரு. அப்போ அது மேலே என்ன இருதுன்னு கேட்டால், ஏதோ ஒரு ஒரு பாப்ப விசேஷத்தினால அடுத்த ஜென்மா மாறுறதே ஒழிய, அடுத்த ஜென்மா மாறினாலும் அவளோட சுபாவம் மாறாது, அது பக்தி தொடர்ந்துட்டே இருக்கும் அப்படியே. இல்லாட்டி ஒரு ஜென்மாவில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை அது. அதுவும் நம்ம சரித்திரத்தை பார்க்கச்சு, 1000 வருஷத்துக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவளுக்கு அவ்வளோ விஷயம் தெரிஞ்சு அந்த ஞானம் ஏற்படுறதுக்கு ஸ்கோப் ரொம்ப கம்மி. ஒன்று அவதாரமாக பார்த்துடலாம், சேஃபே சேஃப், அது ஒன்றும் க்வெஸ்டினே கேட்க முடியாது. ரெண்டு அவதாரமாக பார்க்காம அவள்லாம், அவளும் வந்து அவளுடைய கடைசி ஜென்மாவில் பெருமாளை அடைஞ்சு மோட்சத்தை பிராப்தி பண்ணான்னு சொன்னால் வச்சுக்கோங்க. அப்போ என்ன அதுக்கு சமாதானம் சொன்னால், எப்படி அவெல்லாம் பக்தியை மேற்கொண்டிருக்க முடியும்னு கேட்டால், பக்தின்றது அவள் அந்த ஜென்மாவில் தொடங்கலை, முன்னாடி இருந்து அந்த கடைசி ஜென்மாவில் அவள் பெருமாளை அடைஞ்சான்னு ஒரு ஒரு நிர்வாகமானது இருக்குது. ஆக்க அது பெரிய விசாரம். ஏன்னா நம்ம பிரபன்னஜன கூட்டத்தான் சொல்கிறோம், அழிவார சொல்லச்சு. இருந்தாலும் அடியே என்ன தோன்றுறதுன்னு சொன்னால், காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில நம்ம சிலதை வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்து வச்சுக்கோங்கோ, எல்லாத்தையுமே அவதாரம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு போயிட்டா அப்புறம் நார்மலாக வந்து சில பேரால் பண்ண முடியுமா முடியாதான கேள்விலாம் வரும். அப்போ நார்மலாக இருந்தாலும் முடியும், அது மாதிரி இதெல்லாம் சில ஸ்கோப் இருக்குன்னு சொல்கிறதுக்காக. அது இப்போ இந்த பக்தி யோகத்துக்கு முன்னாடி என்னென்னு கேட்டால், கர்மயோகம் ஞான யோகம். அப்போ கர்மயோகம் பண்ணி ஞான யோகம் பண்ணால் பக்தி யோகத்துக்கு எலிஜிபிலிட்டி கிடைக்கிறது, அப்புறம் மோட்சம். இந்த கர்மயோக ஞான யோகத்திலேயே கர்மயோகமாக பண்ணி ஞான யோகத்தை உள்ளடக்கிய கர்மயோகம் பண்ணால், தனியாக ஞான யோகம் பண்ண வேண்டாம். அப்போ கர்மயோகம் ஞான யோகம் உள்ளடக்கி இருக்கிறதுனால டேரெக்டாக பக்தி யோகம். அப்படி இல்லாட்டி கர்ம ஞான பக்தி, இல்லாட்டி கர்ம பக்தின்னு தாத்பரியமாக இருது. அப்போ முதல் 6 அத்தியாயத்திலேயே கர்மயோகம் ஞான யோகத்தை பற்றி சொல்லிட்டார். அடுத்த 7-12 பக்தி யோகத்தை பற்றி பிரஸ்தாவனை போகிறார். அடுத்து 13 விட்டு போனது இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்ல போகிறார். அந்த 12 இப்போ என்னன்னு கேட்டால், அர்ஜுனனுக்கு இப்போ ஒரு டவுட் வருது. உபாசனையில் பகவான் எப்படி பதில் சொல்லிட்டார், பெருமாளை உபாசிக்கிறவன் தான் சிரேஷ்டன். ஆத்மான்னு சொன்னால் ஜீவாத்மா உபாசனை பண்ணலாம், பரமாத்மா உபாசனை பண்ணலாம். இப்போ ரெண்டு பேரையும் உபாசனை பண்ணுறவாளில் யார் பெட்டர் அப்படின்னு அவன் கேட்க போகிறான். இப்போ யார் பெட்டர்னு கேட்டால், ஏற்கனவே பெருமாள் சொன்னதுனால இப்போ இந்த கொஸ்டினே நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு விசாரம் இருக்கு. இப்போ ஏற்கனவே நான் சொல்லிட்டார், என்னை உபாசிக்கிறவன் தான் அவன்தான் சிரேஷ்டன் சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறமும் இவன் இப்படி கேட்குறான்னா என்ன தாத்பரியம் அப்படின்னு கேட்டால், அதுக்கு எது சுலபம்னு சமாதானம் சொல்கிறான். நம்ம அவன் கேட்குற தாத்பரியம்னு கேட்டால், எது ஈஸி, பரமாத்மாவை உபாசிக்கிறது ஈஸியா அல்லது ஜீவாத்மாவை தன்னைத்தானே உபாசிக்கிறது ஈஸியா, ரெண்டுத்துக்கு என்ன பலன்? இப்போ ஜீவாத்மாவை உபாசிக்கிறவன் என்ன கதியை அடைவான்னு கேட்டால், அவனும் என்னையும் அடைகிறான் சொல்லப்பர். நெக்ஸ்ட்டு அப்படி ஆரம்பிக்கிறது, பக்தியோகநிஷ்டானாம் பிராபியபூதசிய பரஸ்ய பிரம்மனோ பகவதோ நாராயணசிய நிரங்குஷ ஐஸ்வர்யம் சாட்சாத் கர்த்து காமாய அர்ஜுனாய
அனவதிக்க அதிசய காருண்ய ஔதாரிய சௌஷீல்யாதி குணசாகரேன சத்யசங்கல்பேன பகவதா சர்வைஸ்வஸ்வஐஸ்வர்யம் யதாவத் அவசிதம் தர்ஷிதம். இப்போ ஜஸ்ட் சம்மரி. பக்தியோக நிஷ்டானாம் பிராபிய பூதஸ்ய பரஸ்ய பிரம்மணஹ. பக்தியோகம் பக்தியோகம் பண்ணுறவாளுக்கு பிராபிய பூதஸ்ய பரஸ்ய பிரம்மணஸ்ய அடைய வேண்டிய பரபிரம்மத்தினுடைய நாராயணனுடைய நிரங்குஷ ஐஸ்வர்யம் எல்லையில்லாத ஐஸ்வர்யம் அதை பார்ப்பதற்கு விருப்பப்பட்ட அர்ஜுனனுக்கு எல்லாத்தையும் காண்பிச்சாச்சு. உக்தம் ச தத்பதஹ பகவத் ஞான தர்ஷன பிராப்தினாம் ஐகாந்திக அத்தியந்திக பகவத் பக்தீக லப்யத்வம். பகவானை உள்ளபடி அடையிறதுக்கு அவனோட பக்தி மட்டுமே காரணம்னு சொல்லியாச்சு. அனந்தரம் ஆத்ம பிராப்தி சாதன பூதாத் ஆத்மோபாசனாத் பக்தி ரூபசிய பகவத் உபாசனசிய ஸ்வ சாத்திய நிஷ்பாதனே ஷைக்ரியாத் சுகோபாதனத்வாச்ச சைஷ்டியம். மேலும் பகவானை உபாசனை பண்ணுறதுன்றது இந்த இதில் சொல்லப்படுற பகவானை உபாசனை பண்ணுறது ஈஸி சைஷ்டியம். பகவத் உபாசன உபாயாச்ச ததா அசக்தசிய அக்ஷரநிஷ்டதா ததபேட்சிதாச்ச உச்சந்தே. அப்படி பகவானை தியானம் பண்ண முடியாதவாளுக்கு இன்னொரு மார்க்கமான சொல்லப்படுறது அது அக்ஷர உபாசனான்னு பேர். அது பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போ பகவத் உபாசனசிய பிராபியபூத உபாச சைஷ்டியாத் சைஷ்டியம் தூ யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேன அந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக்ததமோ மதஹன்னு சொல்லிட்டார். ஆறாவது அத்தியாயத்தில் 47 ஸ்லோகத்தில் ச சஹ மே யுக்ததமோ மதஹ அவன் எனக்கு மிகவும் என்னோடு கூடினவன் சொல்லிட்டார். யார்? பரமாத்மாவை அந்தராத்மாவை வச்சுட்டு தியானம் பண்ண சொல்லிட்டார். இருந்தாலும் இப்போ இதுக்கெல்லாம் என்ன விசாரம்? இப்போ அர்ஜுனன் கேட்க போகிற கேள்விக்கெல்லாம் என்ன அர்த்தம்ன்றதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் வியாக்கியானத்தில் பதில் சொல்லியிருக்கா. எதனால் இப்படி கேட்குறான்ட்டுலாம் என்ன தாத்பரியம் கேட்டால் பகவானை உபாசனை பண்ணுறது சிறந்ததா அல்லது ஜீவாத்மாவையே உபாசனைக்கு இலக்கு என்ன? அதாவது உபாசனம்னு சொன்னாலும் என்னென்னா ஆப்ஜெக்ட் ஆஃப் மெடிடேஷன். பேசிக்கலாக பார்த்தா எதை வேணாலும் ஆப்ஜெக்ட் ஆஃப் மெடிடேஷனாக வச்சுக்கலாம். எதை வேணால் வச்சுக்கலாம், சேர் வச்சுக்கலாம், ஃபேன் வச்சுக்கலாம், பூ எதுனா வச்சுக்கலாம். ஆனால் மோட்சத்துக்கு போகிற விஷயத்தில் ஆத்ம உபாசனை பண்ணணும். இப்போ ஆத்ம உபாசனான்னு சொல்லிச்சு, அது பரமாத்மாவையா அல்ல ஜீவாத்மாவையா? பரமாத்மாவை தான் சொல்லியாச்சு. பட் ஜீவாத்மா பண்ணுறவனுடைய கதி என்ன அப்படின்லாம் மேலே கேள்விகள் இருக்குது. அதுக்கெலாம் பெருமாள் பதில் சொல்லப்படுற இந்த 12 அத்தியாயத்தில். அது நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அடுத்த கிளாஸ் ஞாபகத்துக்கும் கீதாசங்கர ஸ்லோகம் முதல்ல பார்த்துக்கலாம். கவிதா கீக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹா.